Matthew chapter 25 verse 21 Mattaya 25ne athyaya 21ne vakya avanudaiya ejaman avanai nokki nalladhu uttamamum unmaiyum ulla ooliyakarane konjathile unmaiya irundai anegathin mel unnai adhigariyaga vaippen un ejamanudaiya sandoshathukkul pravesi endran avana daniyu bala nambikasthanada olle aalu neenu ಸ್ವಲ್ಪ ಕೆಲಸದಲ್ಲಿ ನಂಬಿಕಸ್ಥನಾಗಿದ್ದಿ ದೊಡ್ಡ ಕೆಲಸದಲ್ಲಿ ನಿನ್ನನ್ನು ಹಿಡುತ್ತೇನೆ ನಿನ್ನ ದಣಿಯ ಸೌಭಾಗ್ಯದಲ್ಲಿ ಸೇರು ಅಂದನು ಇಂದ ವಸನತೆ ಪುರಿಂದುಕೊಳ್ಳುಂಬಡಿ ಅದನುಡಿಯ ಬ್ಯಾಕ್ಗ್ರೌಂಡ್ ನಾವು ಪಾರ್ಕ ಹೋಗ್ರೋ ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳುವುದಕ್ಕಾಗಿ ಅದರ ಹಿನ್ನೆಲೆಯನ್ನ ನಾವು ನೋಡಲಿಕ್ಕಿದ್ದೇವೆ ಇಂದ ಮೊದಲ ತೇದಿಲೆ ಮೊದಲಾವುದು ಸೈದಿಲೆ ಮೂರು ವಾರ್ತೆಗಳೇ ನಾನು ಉಂಗಳಕ್ಕೆ ಅಂಡರ್ಲೈನ್ ಪಣ್ಣಿ ಕಾಟ ವಿರುಂಬುಗ್ರೆ ಈ ಒಂದನೇ ತಾರೀಕಿನಂದು ಮೊದಲ ಸಂದೇಶದಲ್ಲಿ ಮೂರು ಮಾತುಗಳನ್ನ ನಿಮಗೆ ಅಂಡರ್ಲೈನ್ ಮಾಡಿ ತೋರಿಸಲು ಬಯಸುತ್ತಾ ಇದ್ದೇನೆ ಮೊದಲಾವುದಾಗ ಕೊಂಜಂ ಎಂಗ್ರ ವಾರ್ತೆಯ ಗಮನಿಯಂಗಳ್ ಮೊದಲದಾಗಿ ಸ್ವಲ್ಪ ಎಂಬುದರಲ್ಲಿ ಗಮನಿಸಿರಿ ರೆಂಡಾವದಾಗ ಉಣ್ಮೈ ಉಳ್ಳವನ್ ಎಂಗ್ರ ವಾರ್ತೆಯ ಗಮನಿಯಂಗಳ್ ಎರಡನೇದಾಗಿ ನಂಬಿಕಸ್ತನು ಎಂಬುದನ್ನು ಗಮನಿಸಿರಿ ಮೂರಾವದಾಗ ಮೂರನೇದಾಗಿ ಅನೇಕತ್ತಿನ ಮೇಲ್ ಅಧಿಕಾರಿಯಾಗ ಎಂಗ್ರ ವಾರ್ತೆಯ ಗಮನಿಯಂಗಳ್ ನಿನ್ನನ್ನು ಅನೇಕದವುಗಳ ಮೇಲೆ ಅಧಿಕಾರಿಯನ್ನಾಗಿ ಎಂಬ ಮಾತನ್ನು ಗಮನಿಸಿರಿ ಇನ್ನು ಮೂರು ವಾರ್ತೆಯೇ ನಾವು ತೊಡಂದು ಧ್ಯಾನಿಕ ಹೋಗ್ರೋ ಈ ಮೂರು ಮಾತನ್ನ ಮುಂದುವರಿಯುತ್ತಾ ಧ್ಯಾನ ಮಾಡಲಿಕ್ಕಿದ್ದೇವೆ ಆಂಡವರ್ ಎದೆಯುಮೇ ಕೊಂಜತ್ತಲೇ ಆರಂಭಿಕರಾರ್ ದೇವರು ಯಾವುದನ್ನು ಸ್ವಲ್ಪದರಿಂದ ಆರಂಭಿಸುತ್ತಾನೆ ಮೊದಲ್ ಮನಿದನೈ ಉಂಡಾಕಿನ ಬೋದು ನಮ್ಮ ಮನುಕುಲತೆ ಉಂಡಾಕಿನ ಬೋದು ರೆಂಡು ಪೇರೇ ಮೊದಲಾವುದು ಉಂಡಾಕಿನಾರ್ ಮೊದಲದಾಗಿ ದೇವರು ಈ ಮಾನವ ಕುಲವನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದಾಗ ಆತನು ಮೊಟ್ಟ ಮೊದಲು ಇಬ್ಬರನ್ನು ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿದನು ಅಂದ ಕೊಂಜತ್ತಲಿರುದಾನ್ ಎಲ್ಲ ಉಂಡಾಕಪಟ್ಟದು ಆ ಸ್ವಲ್ಪದರ ಮೂಲಕವಾಗಿಯೇ ಎಲ್ಲವೂ ಉಂಟಾಯಿತು ಕೊಂಚಂ ಕೈಲ ಇರುಕುಬೋದು ಅನೇಕರ್ ತಿಗೈತು ಪೋಯ್ ಸೋರ್ಂದು ಪೋಯ್ ಕೊಂಜಂದಾನೇ ಇರುಕುದುನ್ನು ನಮ್ಮ ನೆನಪೋ ಸ್ವಲ್ಪ ತಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿರುವಾಗ ಅನೇಕರು ದಿಗ್ಭ್ರಮೆಗೊಂಡು ಸೋತು ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ತಾನೇ ನಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿದೆ ಅಂತ ಅಂದುಕೊಳ್ಳುತ್ತಾರೆ ಪಳೆಯ ಪಾಟಿಲೆ ಎಲಿಯಾ ತಿರ್ಕದರ್ಶಿ ನಾಟ್ಕಳಿಲೆ ಅಂದ ದೇಶತಲೆ ಒಂದು ಪೆರಿಯ ಪಂಜಮ್ ಉಂಡಾನದು ಹಳೆ ಒಡಂಬಡಿಕೆ ಕಾಲದಲ್ಲಿ ಎಲಿಯಾ ಪ್ರವಾದನೆ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಆ ದೇಶದಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಒಂದು ಬರ ಉಂಟಾಯಿತು ಸಾಪ್ಪಿಡೋದಕ್ಕೆ ಯಾರಿಡತ್ತಿಲೂ ಆಹಾರವಿಲ್ಲ ಊಟ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಯಾರ ಬಳಿಯೂ ಆಹಾರವಿರಲಿಲ್ಲ ಅಂದ ನೇರತಲೆ ಆಂಡವರ್ ಎಲಿಯಾ ತಿರ್ಕದರ್ಶಿಯ ಪಾತು ಚೊನ್ನಾರ್ ಆ ಸಮಯದಲ್ಲಿ ದೇವರು ಪ್ರವಾದಿಯಾದಂತ ಎಲೆನ್ ನೋಡಿ ಹೇಳಿದರು ಸಾರಿಬಾತ್ ಎಂಗ್ರ ಊರ್ಕು ಪೋ ಸಾರಿಬಾತ್ ಎಂಬ ಊರಿಗೆ ಹೋಗು ಅಂಗ ಒಂದು ವಿಧವೆ ಇರುಪಾಳ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ವಿಧವೆ ಇರುತ್ತಾಳೆ ಅವಳೆ ಕೊಂಡು ನಾನು ಉನ್ನೈ ಪೋಷಿಪೆ ಆಕೆ ಮೂಲಕವಾಗಿ ನಿನ್ನನ್ನು ಪೋಷಿಸುತ್ತೇನೆ ಎಲಿಯಾ ತಿರ್ಕದರ್ಶಿ ದೇವನುಡಿಯ ಮನುಷ್ಯನ್ ಅವರ್ ಸಾರಿಬಾತ್ಕು ಪೋಣ ಪ್ರವಾದಿ ಅಂತ ಎಲ್ಲಿನ ದೇವರ ಮನುಷ್ಯನು ಆ ಸಾರಿಬಾತ್ ಮನೆಗೆ ಹೋದನು ಅಂಗ ಅಂದ ವಿಧವೆಯ ಅವರ್ ಪಾರ್ತ ಅಲ್ಲಿ ಆ ವಿಧಿಯವನ್ನ ಕಂಡುಕೊಂಡನು ಅವಳ ಪಾರ್ತು ನೀ ಎನಕೊರು ರೊಟ್ಟಿ ಸೈದು ಕೊಂಡು ವಾ ಎಂದು ಕೇಟ ಆಕೆ ನೋಡಿ ಅಮ್ಮ ನಿನ್ನನಗೊಂದು ರೊಟ್ಟಿಯನ್ನು ಮಾಡಿಕೊಂಡು ಬಾ ಅಂತ ಹೇಳಿದನು ಅಪ್ಪಳದು ಅಂದ ಅಮ್ಮ ಸೊನ್ನಾಂಗ ಆಗ ಆ ತಾಯಿ ಈ ರೀತಿ ಅಂದಳು ಅಯ್ಯೋ ಉಮ್ಮಕ್ಕೆ ಕೊಡುಕರ ಅಳವುಕ್ಕೆ ಎಂಗಿಟ್ಟ ಇಲ್ಲಯೇ ಅಯ್ಯೋ ನಿಮ್ಮ ಬಳಿಗೆ ಕೊಡುವಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ನನ್ನ ಬಳಿ ಇಲ್ಲವಲ್ಲ ಎಂಗಿಟ್ಟ ಇರುಕರದು ಕೊಂಚ ಮಾವಂ ಕೊಂಚಂ ಎಣ್ಣೆಯೂ ಇರುಕರದು ನನ್ನ ಬಳಿ ಇರುವುದು ಸ್ವಲ್ಪ ಹಿಟ್ಟು ಮತ್ತು ಸ್ವಲ್ಪ ಎಣ್ಣೆ ಮಾತ್ರವಿದೆ ಕರ್ತರ್ ಉಂಗಳೈ ಪಾರ್ತು ಸೊಲ್ಲುಗರ ಒಂದು ವಾರ್ತೆ ಕರ್ತನ್ ನಿಮ್ಮ ನೋಡಿ ಹೇಳುವಂತ ಒಂದು ಮಾತು ಉಂಗಳಿಡತಲೆ ಕೊಂಚಂ ಇರುಕಲಾಂ ನಿಮ್ಮ ಬಳಿ ಸ್ವಲ್ಪವಿರಬಹುದು ನೀ ಕರ್ತರೈ ನಂಬುಬೋದು ನೀನು ಕರ್ತನನ್ನ ನಂಬುವಾಗ ಅಂದ ಕೊಂಚತ್ತೈ ವೈತೆ ಕರ್ತರ್ ಉನಕ್ಕೆ ಅನೇಕ ಆಶೀರ್ವಾದಗಳೈ ತರವಲ್ಲವರಾಗಿದ್ದಾರೆ ಆ ಸ್ವಲ್ಪ ನಿಟ್ಟುಕೊಂಡೇ ಕರ್ತನನ್ನ ಬಳಿ ಅನೇಕ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ಕೊಡಲು ಆತನು ಇಚ್ಛಿಸುತ್ತಾನೆ ಅಂದ ಕೊಂಚಂ ಮಾವು ಕೊಂಚಂ ಎಣ್ಣೆಯೇ ವೈತು ಅಂದ ಅಮ್ಮ ಎಲಿಯಾ ತಿರ್ಕದರ್ಶಿ ಸೊನ್ನದು ಬೋಲೆ ಅಪ್ಪಂ ಸುಟ್ಟು ಕೊಂಡು ಬಂದು ಕೊಡುತ್ತಾರೆ ಆ ಸ್ವಲ್ಪ ಹಿಟ್ಟು ಮತ್ತು ಸ್ವಲ್ಪ ಎಣ್ಣೆ ಇಟ್ಟುಕೊಂಡಂತ ತಾಯಿ ಆ ಪ್ರವಾದಿ ಅಂತ ಹೇಳಿದ ಹಾಗೆ ರೊಟ್ಟಿಯನ್ನು ಸುಟ್ಟುಕೊಂಡು ಬಂದು ಆತನಿಗೆ ಕೊಡುತ್ತಾಳೆ ನಡೆದದ್ದು ಏನವೆಂದ್ರ ನಡೆದದ್ದು ಏನಂದ್ರೆ ಅಂದ ದೇಶದಲ್ಲೇ ಪಂಚಕಾಲ ಮುಡಿಯರವರೆಕೂ ಆ ದೇಶದಲ್ಲಿ ಬರಕಾಲ ತೀರುವ ತನಕ ಅಂದ ಪಾನೆಯಲ್ಲಿ ಮಾವು ಕುರೆಯವಿಲ್ಲ ಎಣ್ಣೆ ಕುರೆಯವಿಲ್ಲ ಆ ಪಾತ್ರೆಯಲ್ಲಿ ಹಿಟ್ಟು ಬತ್ತಿ ಹೋಗಲಿಲ್ಲ ಎಣ್ಣೆಯೋ ಬತ್ತಿ ಹೋಗಲಿಲ್ಲ ಇನ್ನಿಗೆ ನಮ್ಮ ಸುಚಿಲಂ ಇರುಕರ ನಮ್ಮ ದೇಶತ್ತಿಲು ಮುಳು ಉಲಗತ್ತಿಲು ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳೇ ಒವ್ವೊರು ನಾಳು ನಾವು ಕೇಳಿಪಡುವುದು ಮತ್ತು ನಮ್ಮ ದೇಶದಲ್ಲಿ ಒಂದು ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳು ಮತ್ತು ಇಡೀ ಲೋಕದಲ್ಲಿ ಒಂದು ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕೇಳುತ್ತಾ ಇದ್ದೇವೆ ಪಂಚತೆ ಕುರಿತು ಕೇಳಿ ಪಡುಗರು ಕೊಳ್ಳೆ ನೋಯಿ ಕುರಿತು ಕೇಳಿ ಪಡುಗರು ಬರಕಾಲ ಕುರಿತಾಗಿ ಕೇಳುತ್ತಾ ಇದ್ದೇವೆ ಮತ್ತು ಕೊಳ್ಳೆ ನೋಯಿಗಳ ಬಗ್ಗೆ ನಾವು ಕೇಳುತ್ತಾ ಯೇಸುವಿನ ವರ್ಗ ಕಡೆಯಾಳಮಾಗಿರುತ್ತದೆ ಇವೆಲ್ಲವೂ ಕರ್ತನದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಬರೋಣಕ್ಕೆ ಒಂದು ಗುರುತಾಗಿದೆ ಇದು ಒಂದು ಪಕ್ಕಂ ಇರುಕ ದೇವ ಪಿಳ್ಳೆಗಳ ಕೈಯಲ್ಲೇ ಇರುಪದು ಕೊಂಚಂ ಇದೊಂದು ಕಡೆ ಇರುವಲ್ಲ ದೇವರ ಮಕ್ಕಳ ಕೈಯಲ್ಲಿರುವಂತದ್ದು ಸ್ವಲ್ಪ ನೀವು ಪಡಿತದ್ದು ಕೊಂಚಂ ನೀವು ಓದಿದ್ದು ಸ್ವಲ್ಪ ಕೈಲಿರುಕರ ಪಣಂ ಕೊಂಚಂ ನಿಮ್ಮ ಕೈಲಿರುವಂತ ಹಣ ಸ್ವಲ್ಪ ಉಂಗಳ ಮೂಳೆಯ ಅರಿವು ಕೊಂಚಂ ನಿಮ್ಮ ಬುದ್ಧಿಯ ತಿಳುವಳಿಕೆ ಸ್ವಲ್ಪ ಉಂಗಳ ಶರೀರತ್ತಲೆ ಬಲನ್ ಕೊಂಚಂ ನಿಮ್ಮ ಶರೀರದಂತ ಬಲವ ಸ್ವಲ್ಪ ಉಂಗಳಕ್ಕಿರುಕರ ಆಳ್ ಬಲನ್ ಕೊಂಚಂ ನಿಮ್ಮ ಜನರಂತ ಜನಬಲ ಕಡಿಮೆ ಸ್ವಲ್ಪ ನೀವು ಎನ್ನ ಸೇವದೆಂದು ಯೋಚಿಸಿಕೊಂಡಿರುಕ್ರೀಗಳು ನೀವು ಏನು ಮಾಡೋಣ ಅಂತ ಯೋಚನೆ ಮಾಡುತ್ತಾ ಇರಬಹುದು ಪಲ ನೇರಗಳಲ್ಲಿ ಉಂಗಳೈ ಕುರಿತು ಉಂಗಳಕ್ಕೆ ಕಾನ್ಫಿಡೆನ್ಸ್ ಇಲ್ಲ ಹಲವು ಸಮಯಗಳಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಕುರಿತಾಗಿ ನಿಮಗೆ ಒಂದು ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ಭಯತ್ತೋಡು ಕಲಕತ್ತೋಡು ದುಃಖತ್ತೋಡು ಇಂದ ಆಲ
ஆலயத்துக்கு வந்திருக்கிறீர்கள் பயதொந்திகே கலவளதொந்திகே துக்கதொந்திகே ஆலயக்கு நீ வந்திருபகுது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார் கர்த்தர் நம்மோடு எழுத்தானே உன்னிடத்தில் இருக்கிற அந்த கொஞ்சத்தை நான் அநேகமாக மாற்றுவேன் நின்ன பலி இருந்தத ஆ சொல்பவன நான் அநேக ஜனரிகே அதன் ஆசீர்வாதம் மாட்டேன் புதிய ஏற்பாட்டிலே இயேசு செய்த அற்புதங்களில் அநேக அற்புதங்களை நாம் பார்க்கிறோம் ஒரு உடம்படிக்கையில் கர்த்தர் மாடித அநேக அற்புதங்களை நோடுத்தா இதேவே அதுல ஒரு அற்புதம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த அற்புதம் அதில் ஒரு அற்புதம் நம்ம எல்லருக்கும் கொத்திருவந்த ஒரு ஐந்து அப்பம் ரெண்டு மீன் கொஞ்சம் அப்பம் கொஞ்சம் மீன் இருந்தது ஐந்து ரொட்டி எரடு மீன் சொல்ப ரொட்டி சொல்ப மீன் இதித்து அதை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார் அதன தேவரு ஆசீர்வதிசி அபிவிருத்தி படிச்சிதனு எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே நல்ல பிரீத்தி தேவர மக்களே முழு உலகத்தையும் ஆண்டவர் ரட்சிக்க நினைத்தார் இடி லோகவன்ன தேவரு ரட்சிசலு அந்துக்கொண்டிதனு உலகத்தை ரட்சகராக இந்த உலகத்துக்கு வந்தார் லோகத ரட்சகனாக லோகக்கு அதன வந்தனு எத்தனை பேரை தெரிந்தெடுத்தார் எஷ்டு ஜனன ஆரசிக்கொண்டனு ஒரு நூறு பேரையாவது தெரிந்தெடுத்திருக்க கூடாதா ஒன்று நூறு ஜனனாவது அரசிக்கொள்ளபோது தல்லவே ஆனா பன்னெண்டு பேரை தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஆதரே ஹன்னெடு ஜனன மாத்திர தேவர் அரசிக்கொண்டன் சமீபத்திலே நான் ஒரு புஸ்தகத்தை வாசிக்க ஆரம்பித்திருக்கிறேன் ஒரு புஸ்தகவன ஆதலோ ஒதல் ஆரம்பிசிதே அந்த புஸ்தகத்தினுடைய பெயர் ஸ்மால் இஸ் பியூட்டிஃபுல் ஆ புஸ்தகத ஹெசரு ஸ்மால் இஸ் பியூட்டிஃபுல் என்பதாகி It is about house churches. அது வந்து வீட்டு சபைகளை குறித்தது. அது வந்து கிரக சபையை குறித்தது. எனக்கு அந்த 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 புத்தகத்தினுடைய டைட்டில் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. ನನಗೆ ಆ ಪುಸ್ತಕ ಟೈಟಲ್ ತಲೆಬರಹ ಬಹಳ ಆಕರ್ಷಣೀಯವಾಗಿ ಇತ್ತು. Small is beautiful. Small is beautiful. ಇನ್ನಿಗೆ ಅನೇಕರು பெரிய ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ತೇಡಿಕೊಂಡಿರುತ್ತಾರೆ. ಇವತ್ತು ಅನೇಕರು ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ಹುಡುಕುತ್ತಾ ಇದ್ದಾರೆ. பெரிய ಸಂಬಳமுள்ள வேலை வேண்டும். ದೊಡ್ಡ ಸಂಬಳವುಳ್ಳಂತ ಕೆಲಸ ಬೇಕು. பெரிய ಪದವಿ வேண்டும். ದೊಡ್ಡ ಒಂದು ಪದವಿ ಬೇಕು. பெரிய வீடு வேண்டும். ದೊಡ್ಡ ಒಂದು ಮನೆ ಬೇಕು. பெரிய ಕಾರ್ வேண்டும். ದೊಡ್ಡ ಕಾರ್ ಬೇಕು. பெரிய பெயர் வேண்டும். ದೊಡ್ಡ ಹೆಸರು ಬೇಕು. ನನ್ನ ಕಣ್ಣಬಾನ ದೇವ ಪಿಳ್ಳೆಗಳೇ. ನನ್ನ ಪ್ರೀತಿ ದೇವರ ಮಕ್ಕಳೇ. ಕರ್ತನು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಕ ವೇಂಡುಮಾನ. ಕರ್ತನು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಬೇಕಾದರೆ ಉನ್ನಡತ್ತಿಲ್ ಇರುಕರ ಅಂತ ಕೊಂಜತ್ತಿಲೇ ಆಂಡವರ ಆಸಿ ಆರಂಭಿಕ ಹೋಗುತ್ತಾರೆ. ನಿನ್ನ ಬಲಿರುವಂತ ಸ್ವಲ್ಪದರಲ್ಲಿ ಕರ್ತನನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿಕ್ಕೆ ಇದ್ದಾನೆ. ಕೈಯ ತಟ್ಟಿ ಕರ್ತರಿಗೆ ಮಹಿಮೆ ಸಲ್ಲಿಸುವೋ. ಕಪ್ಪಳೆ ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಮಹಿಮೆ ಸಲ್ಲಿಸೋಣ. ಉನಕ್ಕೆ ಕರ್ತರ್ ಕೊಡುತ್ತಿರುಕರೆ ಅಂತ ಕೊಂಜತ್ತಿಲೇ ನೀ ಉನ್ಮೆಯಾಗಿರಪಾಯನ. ನಿನಗೆ ಕೊಟ್ಟಿರುವ ಕರ್ತನ ಸ್ವಲ್ಪದರಲ್ಲಿ ನೀ ನಂಬಿಕಸ್ಥನಾಗಿದ್ದದ್ದು ಯಾದಲ್ಲಿ ಅದೇ ಆಂಡವರ್ ಪೆರುಗ ಪಣುವ. ಅದನ್ನ ದೇವರು ಅಭಿವೃದ್ಧಿ ಪಡಿಸುತ್ತಾನೆ. ಇಂದ ವಸನತ ಮಾತ್ರಮಲ್ಲ ಬೈಬಲ್ ಎಂದ வசனத்தை நீங்கள் வாசித்தாலும் அதை உண்மையாய் முழுமையாய் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த வசனத்தினுடைய கான்டெக்ஸ்ட் என்று சொல்லுவாங்க மேல இருக்கிற வசனம் கீழே இருக்கிற வசனம் அந்த முழு அதிகாரம் அந்த முழு அந்த அதை சுற்றி இருக்கிற காரியங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இ வாக்கியவன் மாத்திரவல்ல சத்தியபதிலிருந்த யாவதே வாக்கியவன் அதர் ஹின்னல பாகி அதர் மேல பாக மத்த ஹின்ன கிளகிரோ பாக்க அந்த கான்டெக்ஸ்ட் எல்லவன ஸ்கிரீன் பூர்த்தியாக தெரிந்து கொள்ளಬೇಕು அரசியல்வாதிகள்ட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா ராஜ்கே வக்தி பலிரவந்த ஒரு சமஸ்யை என்னன்றே சில நேரம் எதையாவது பேசுவாங்க கெலவு சமயத்தில் என்னனாதர் மாத்தனடுத்தாரு எதிர்கட்சிக்காரங்களுக்கு இருக்கிற கம்ப்ளைன் என்னன்னா விரோத பட்சத பலி இருவந்த ஒரு தூர் என்னன்றே அவங்க அந்த அரசியல்வாதி அவங்களுக்கு விரோதமா இருக்கிற அரசியல்வாதியினுடைய ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக்குவாங்க இவருக்கு விரோதமாகிருவந்த ஆ ராஜ்கே வக்தி ஒரு மாத்தன அவர் தெகுத்துக்கொள்ளுத்தாரு அந்த வீடியோ ஒரு ஒரு மணி நேரம் அவர் பேசியிருப்பாரு ஆ வீடியோ ஒன்று கண்டே சமயம் அவர் மாத்தாண்டிருத்தாரு அதுல ஒரு நிமிஷத்துல அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் கட் பண்ணி ஒட்டி வச்சுக்குவாங்க அதுல ஒன்று நிமிஷம்னா ஆ கடை கடை சேரிசி பெருசி அதுல இட்டுக்கொண்டிருத்தாரு அதை வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சிருவாங்க அதனால வாட்ஸ்அப்ல கழிச்சு விடுத்தாரு அவர் இப்படி பேசினாருன்னு அவர் ஈ ரீதி மாத்தாண்டு விட்டாருன்னு சொல்லுத்தாரு இப்போ அவர் என்ன பேசினாருங்கிற முழுமையான அர்த்தம் புரியணும்னா ஈக அவர் ஏனந்த மாத்தாண்டுதர் என்பதாக அது சம்பூர்ணமாக அர்த்தம் பேக்காதரே அவருடைய முழு பேச்சையும் முழு ஸ்பீச்சையும் கேட்டாதான் புரியும் அவரை வந்து சம்பூர்ண பாஷண நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவோமே அந்த பின்னிலைமை அந்த முழு பகுதியும் புரிஞ்சு வாசிக்கும் உபதேசங்கள் எப்படி வந்ததுன்னு பார்த்தா பல தப்பாத உபதேசங்களும் யாவ ரீதி ஹபிதவோ வேத வசனத்தை அது ஒரு ஒரு பெரிய ஒரு வசனத்தை ஒரு பகுதியை மாத்திரம் அவங்க தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வாங்க வேத வாக்கியவன் தொட்டு வாக்கியவன் அதன் சொல்பவாக தமக்கு சாதகமாக மாத்திரம் அதன் அரசிக்கொள்ளுத்தாரு இப்ப நாம இந்த மாத வாக்கு தத்துவத்தினுடைய கான்டெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம் ஈக நவ இத்தங்கள் வாக்தனத கான்டெக்ஸ்ட் நோடலிக்கிதேவே மத்தேயு 25 21 ல மத்தேயு 25 21 ரல்லி கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை अनेகத்தின் மேல் அதிகாரியாக்குவேன் சொல்பதரில் நம்பிக்கஸ்தனாக இருவன अनेகதவுகள் மேல் அதிகாரியாக இடுத்தேனே உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி நின்ன எஜமானன சந்தோஷத்துக்கு பிரவேசிசு அப்படின ஆண்டவர் சொன்னது அந்த தேவர் ஹெளிது என்ன கான்டெக்ஸ்ட்ல சொன்னார் யாவொந்து கான்டெக்ஸ்ட்ல ஹெளிதரோ அதை புரிந்துகொள்ள வேண்டுமானால் அதன அர்த்தம் அடிக்கொள்ளಬೇಕಾದರೆ இதுக்கு முந்தின அதிகாரத்தை பார்க்க வேண்டும் இதர ஹிந்தின தேவன் நோடಬೇಕು
ಅದಕ್ಕೂ ಮುಂದಿನ ಅಧಿಕಾರತೆ ವಾಸಿಕ ವೇಣ್ಣ ಅದಕ್ಕೂ ಅದಕ್ಕಿಂತ ಹಿಂದಿನ ಅಧ್ಯಾಯವನ್ನು ಓದಬೇಕು. 23 ಅಧಿಕಾರತಿನುಡಿಯ ಕಡೆಸಿ ವಸನತಲಿರುಂದು 23 ಅಧ್ಯಾಯದ ಕೊನೆಯ ವಾಕ್ಯದಿಂದ 25 ಅಧಿಕಾರತಿನ ಕಡೆಸಿ ವಸನವರೆಗೂ 25 ಅಧ್ಯಾಯದ ಕೊನೆಯ ವಾಕ್ಯದ ತನಕ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತು ತನ್ನುಡಿಯ ರೆಂಡಾಂ ವರ್ಗೆ ಕುರಿತು ಸೊಲ್ಲುಗ್ರೆ ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ತನ್ನ ಎರಡನೇ ಬರುಣದ ಕುರಿತಾಗಿ ಹೇಳುತ್ತಾ ಇದ್ದಾರೆ. 23 ಅಧಿಕಾರ ಕಡೆಸಿ ವಸನತಲ 23 ಅಧ್ಯಾಯದ ಕೊನೆಯ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಯೇಸು ಸೊನ್ನಾರ್ ಕರ್ತನುಡಿಯ ನಾಮತಿನಾಲೆ ವರುಗರವರ್ ಸ್ತೋತ್ರಿಕಪಟ್ಟವರ್ ಎಂದು ನೀಂಗಳ್ ಸೊಲ್ಲಂ ಅಳವಂ ಇದು ಮೊದಲು ಎನ್ನೈ ಕಾಣಾದಿರುಪೀರ್ಗಳ್ ಎಂದು ಉಂಗಳಕ್ಕೆ ಸೊಲ್ಲುಗ್ರೆ ಕರ್ತನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಬರುವವನಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಎಂದು ನೀವು ಹೇಳುವ ತನಕ ನೀವು ನನ್ನನ್ನು ನೋಡುವುದೇ ಇಲ್ಲವೆಂದು ನಿಮಗೆ ಹೇಳುತ್ತೇನೆ ಅಂದನು. ಇಪ್ಪ ನಿಮಗೆ ಕೊಂಚ ನಾಳಿಕ ಅಪ್ಪರ ಎನ್ನ ಕಾಣ ಮಾಟಿಂಗ್ ಕೆಲವು ದಿನಗಳಾದ ಮೇಲೆ ನಾನು ನೋಡುವುದಿಲ್ಲ ನೀವು ಅಪ್ರಮ ನಾನು ಬರುವೇನ್ ಆಮೇಲೆ ನಾನು ಬರುತ್ತೇನೆ. ಅದೇ 24 ಅಧಿಕಾರತಲೇ ತೊಡಂದು ವಿಳಕ್ಕಿ ಸೊಲ್ಲುಗ್ರೆ ಮತ್ತು 24 ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಮುಂದುವರಿಯುತ್ತಾ ಅದನ್ನು ವಿವರಿಸಿ ಹೇಳುತ್ತಾರೆ. 24 ಅಧಿಕಾರ 27 ವಸನತೆ ಗಮನಿ 24 ಅಧ್ಯಾಯ 27 ವಾಕ್ಯವನ್ನು ಗಮನಿಸಿ. ಮಿನ್ನಲ್ ಕೆಳಕ್ಕಿಲಿರುಂದು ತೋನ್ರಿ ಮೇರ್ಕು ವರೈಕ್ಕಂ ಪ್ರಕಾಶಿಕ್ಕರದು ಪೋಲ ಮನುಷ್ಯ ಕುಮಾರನುಡಿಯ ವರುಗೆಯು ಇರುಕಂ ಎಂದು ಯೇಸು ಸೊನ್ನಾರ್. 29 ವಾಕ್ಯ ಅನ್ನಾಟ್ಗಳಿಲ್ ಉಪದ್ರವಂ ಮುಡಿಂದವುಡನೆ ಸೂರ್ಯನ್ ಅಂದಹಾರಪಡುಂ ಸಂದರನ್ ಒಳಿಯೇ ಕೊಡಾದಿರುಕಂ ನಕ್ಷತ್ರಗಳ್ ವಾನತ್ತಿಲಿರುಂದು ವಿಳುಂ ವಾನತ್ತಿನ್ ಸತ್ವಂಗಳ್ ಅಸೈಕಪಡುಂ. 30 ವಸನತ ಪಾರುಂಗ ಅಪ್ಪಳುದು ಮನುಷ್ಯ ಕುಮಾರನುಡಿಯ ಅಡಯಾಳಂ ವಾನತ್ತಿಲ್ ಕಾಣಪಡುಂ ಅಪ್ಪಳುದು ಮನುಷ್ಯ ಕುಮಾರನ್ ವಲ್ಲಮೆಯೋಡುಂ ಮಿಗುಂದ ಮಹಿಮೆಯೋಡುಂ ವಾನತ್ತಿನ್ ಮೇಘಂಗಳ್ ಮೇಲ್ ವರುಗ್ರದೈ ಭೂಮಿಯಲ್ಲುಳ್ಳ ಸಕಲ ಕೋತ್ರತಾರಂ ಕಂಡು ಪುಲಂಬುವಾರ್ಗಳ್. ಆಗ ಮನುಷ್ಯ ಕುಮಾರನ್ನು ಸೂಚಿಸುವ ಗುರುತು ಆಕಾಶದಲ್ಲಿ ಕಾಣಬರುವುದು. ಆಗ ಭೂಲೋಕದಲ್ಲಿರುವ ಎಲ್ಲಾ ಕುಲದವರು ಎದೆ ಪಡೆದುಕೊಳ್ಳುವರು ಮತ್ತು ಮನುಷ್ಯ ಕುಮಾರನ ಬಲದಿಂದಲೂ ಬಹು ಮಹಿಮೆಯಿಂದಲೂ ಆಕಾಶದ ಮೇಘಗಳ ಮೇಲೆ ಬರುವುದನ್ನು ಕಾಣುವರು. ಮತ್ತೆ 44 ಪಾರುಂಗ 44 ಗಮನಿಸಿರಿ. ನೀಂಗಳ್ ನೆನೆಯಾದ ನಾಳಿಗೆಯಲ್ಲೇ ಮನುಷ್ಯ ಕುಮಾರನ್ ವರುವಾರ್ ಆದಲಾಲ್ ನೀಂಗಳೂ ಆಯತ್ತಮಾಯಿರುಂಗಳ್. ಆದ ಕಾರಣ ನೀವು ಸಹ ಸಿದ್ಧವಾಗಿರ್ರಿ, ನೀವು ನೆನೆಸಿದ ಗಳಿಗೆಯಲ್ಲಿ ಮನುಷ್ಯ ಕುಮಾರನ್ ಬರುತ್ತಾನೆ. 46 ವಸನತ ಪಾರು 46 ವಾಕ್ಯವನ್ನು ಗಮನಿಸಿ. ಯಜಮಾನ್ ವರುಂಬೋದು ಅಪ್ಪಡಿ ಸೈಗಿರವನಾಗ ಕಾಣಪಡುಗರ ಊಳಿಯ ಕಾರಣೇ ಭಾಗ್ಯವಾನ್. ಯಜಮಾನನು ಬಂದು ಯಾವ ಹಾಳು ಹೀಗೆ ಮಾಡುವುದನ್ನು ಕಾಣುವನು ಆ ಆಳು ಧನ್ಯನು. இப்படியே சொல்லிட்டு 25 அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். மற்றும் இவர் நித்திய சிக்ஷகோ நீதிவந்தரும் நித்திய ஜீவக்கு ஹோகுவரு. இதுக்கிடையில ஆண்டவர் சில ஓமைகளை சொல்லுகிறார். இதன் மத்தியில் தேவருக்கு சாமியை ஹெழுத்தாரு. 10 கன்னிகைகளுடைய ஓமையை சொல்லுகிறார். 10 கன்னிகைகள சாமியை ஹெழுத்தாரு. அதுவும் இயேசுவின் வருகையை குறித்து. அது சக இயேசு கிறிஸ்தன் வருணத குறித்தாகி. இயேசு தன்னுடைய வருகையை குறித்து சொல்லும்போது தான் இயேசு தன்ன வருணத குறித்தாகி ஹெழுவாகலேனே இந்த வாக்குத்தத்தத்தை சொன்னார். ಈ ವಾಗ್ದನವನ್ನ ಹೇಳಿದರು. இன்றைக்கு உங்களுக்கு நான் அன்போடு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இவತ್ತು நான் ನಿಮಗೆ ಪ್ರೀತಿಯಿಂದ ನೆನಪು ಮಾಡಲು ಬಯಸುತ್ತೇನೆ. యేసుவின் வருகை குறித்து ವೇದத்தில பல இடங்களில நாம பார்க்கிறோம். యేసు கிறிஸ்துவின் வருணத குறித்தாகி சத்தியவேதத்தில் ಹಲವು ಸ್ಥಳಗಳನ್ನು ನೋಡುತ್ತೇವೆ. యేసు சீக்கிரம் வர போகிறார். యేసు ಅತಿ ಬೇಗನೆ ಬರಲಿಕ್ಕಿದ್ದಾನೆ. அவருடைய வருகை குறி அத்தனை அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆತನ வருணಕ್ಕೆ ತಕ್ಕಂತೆ ಅನೇಕ ಸೂಚಕ ಕಾರ್ಯ ನಡೆಯುತ್ತಾ ಇದ್ದವೆ. இப்பொழுது எங்கும் ಅಧಿಕವಾಗಿ ಪೇಸಪಡುವ ಕೊರೋನಾ ವೈರಸ್ ಆಗಿರಬಹುದು. ಇವತ್ತು ಎಲ್ಲಿಯೂ ಹೆಚ್ಚಾಗಿ ಮಾತನಾಡುವಂತಹ ಕೊರೋನಾ ವೈರಸ್ ಆಗಿರಬಹುದು. ಇಂಡಿಯಾ ದೇಶದಲ್ಲೇ ರೊಂಬ ಅಧಿಕವಾಗಿ ಪೇಸಪಡುವುದಾನೆ ಸಿಟಿಜನ್ಶಿಪ್ ಪತಿ ಕಾರ್ಯಮಾಗಿರಬಹುದು. ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಪೂರ್ತಿಯಾಗಿ ಮಾತನಾಡುವಂತಹ ಒಂದು ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವದ ಕುರಿತಾಗಿರಬಹುದು. ಅನೇಕ ಇಡಗಳಲ್ಲೇ ಕಾಣಪಡುವ ಪಂಚಮಾಗಿರಬಹುದು. ಅನೇಕ ಸ್ಥಳಗಳಲ್ಲಿ ಮಾತನಾಡುವಂತಹ ಬರದ ಕುರಿತಾಗಿರಬಹುದು. ಜನಗಳಿಗೆ ಉಳ್ಳಂಗಳಿಲೇ ಅನ್ಬು ಇಲ್ಲಾಮಲ್ ಅಕ್ರಮಂ ಪೆರುಗುವ ಕಾರ್ಯಮಾಗಿರಬಹುದು. ಜನರ ಹೃದಯದಲ್ಲಿ ಪ್ರೀತಿ ಇಲ್ಲದೆ ಅಕ್ರಮಗಳು ಹೆಚ್ಚಾಗಿರುವ ಕಾರ್ಯಗಳಾಗಿರಬಹುದು. ಯೇಸುವಿನುಡಿಯ ವರ್ಗೆಯ ನಮಗೆ ಜ್ಞಾಪಕಪಡುತ್ತಿರುವುದು ಇವೆಲ್ಲವೂ ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಬರಣದ ಕುರಿತಾಗಿ ನಮಗೆ ನೆನಪು ಕೊಡಿಸುತ್ತಾ ಇದೆ. ನಾನು ಒಂದರೆ ವಿಶ್ವಾಸಿಕರೇ, ನಾನು ಒಂದನ್ನು ನಂಬುತ್ತೇನೆ. ಯೇಸು ವರಪೊರಾರನ್ನು ಉಂಗಳ ಭಯಪಡಿಸಿ ನೀವು ಒಳಗಾ ಇರಕನು ಅಪ್ರಿನ ನಾನು ಸೊಲ್ಲ ಒರು ನಾಳು ವಿರಂಬಬಲ್ಲ. ಯೇಸು ಬರಲಿಕ್ಕಿದ್ದಾನೆ ಅಂತ ನಿಮಗೆ ಹೆದರಿಸಿ ನೀವು ಕ್ರಮವಾಗಿರಿ ಅಂತ ಯಾವತ್ತೂ ಹೇಳಲಿಚ್ಚ ಬರುವುದಿಲ್ಲ. ಯೇಸುವಿನ ಮೇಲೆ ಉಳ್ಳ ಅನ್ಬೆ ನಿಮಿತ್ತಂ ನೀ ಆಂಡವರಿಗೆ ಭಯಂದು ಪರಿಶುದ್ಧಮಾವಾಳನು. ಯೇಸುವಿನ ಮೇಲೆ ಇರುವಂತ ಪ್ರೀತಿ ನಿಮಿತ್ತವಾಗಿ ನೀನು ಆತನಿಗೆ ಭಯಪಟ್ಟು ಪರಿಶುದ್ಧನಾಗಿ ಜೀವಿಸು. ಉಣ್ಮೆಯಾನ ದೇವ ಭಯಂ ಎಂಬುದು ನಿಜವಾದ ದೇವರ ಭಯ ಅನ್ನುವಂಥದ್ದು. ಯೇಸುವನ್ನು ನೇಸಿಕ್ರೆ ನಾನು ಯೇಸುವನ್ನ ಪ್ರೀತಿಸುತ್ತೇನೆ. ನಾ ಅವರ ಹರ್ಟ್ ಪಣ್ಣ ವಿರಂಬ ನಾನು ಆತನನ್ನ ಗಾಯಪಡಿಸಲು ಇಷ್ಟಪಡುವುದಿಲ್ಲ. ಹಾಗೆ ಪರಿಶುದ್ಧಮಾವಾ ಆದ್ದರಿಂದ ನಾನು ಪರಿಶುದ್ಧವಾಗಿ ಜೀವಿಸುತ್ತೇನೆ. ಇವೆಗಳು ಇರಂದಾಲು ಇವುಗಳಿದ್ದರು ಇಂದ್ರಕ್ಕೆ ನಾನು ಉಂಗಳಕ್ಕೆ ಜ್ಞಾಪಕಪಡಿಸಬೇಕೆಂದಿದೆ ಎನ್ನುವ ಕಡಮೆ. ಇವತ್ತು ನಾನು ನಿಮಗೆ ನೆನಪು ಮಾಡಿಸುವಂತದ್ದು ನನ್ನ ಕರ್ತವ್ಯವಾಗಿದೆ. ನನ್ನ ಕಂಬಾನ ದೇವ ಜನಮೇ, ನನ್ನ ಪ್ರೀತಿ ದೇವರ ಜನಮೇ, ಯೇಸು ಸೀಕರ ವರಪೋಗ್ರ, ಯೇಸು ಅತಿ ಬೇಗನೆ ಬರಲಿಕ್ಕಿದ್ದಾನೆ. ನೆನೆಯಾದ ನಾಳಿಗೆಯಲ್ಲೇ ಅವರು ಬರುವಾರ. ಊಹಿಸದ ದಿನದಲ್ಲಿ ಅತನು ಬರುತ್ತಾನೆ. ತಿರುಡನೆ ಪೋಲ ಅವರು ಬರುವಾರ. ಕಳ್ಳನ ಹಾಗೆ ಅತನು ಬರುತ್ತಾನೆ. ಮಣವಾಳನೆ ಪೋಲ ಬರುವಾರ. ಮದಲಿಗನಾಗಿ ಅತನು ಬರಲಿಕ್ಕಿದ್ದಾನೆ. ಸಭೆಯ ಮಣವಾಟಿ ಸಭೆಯ ಮದಲಗಿತ್ತು. ನೀವುಗಳೂ ನಾನು ಅವರಿಗೆ ವರ್ಗಕ್ಕೆ ಆಯತ್ತಮಾರಿಕನು. ನೀವು ನಾವು ಆತನ ಬರಣಕ್ಕೆ ಸಿದ್ಧವಾಗಿರಬೇಕು. ಕರ್ಪುಳ್ಳ ಕಣ್ಣಿಗೆಗಳಾಗಿರಕನು. ಕಳಂಕವಿಲ್ಲದ ಒಂದು ಕನ್ನಿಕೆಯಾಗಿರಬೇಕು. ಇದೆಲ್ಲಟ್ಟಿಯೂ ನಾಂ ಪಾರ್ತ ಪಿರಗು ಇವೆಲ್ಲವನ್ನೂ ನಾವು ನೋಡಿದ ಮೇಲೆ ಇಪ್ಪೋ ನಮ್ಮ ವಾಗ್ದಾನಕ್ಕೆ ಬರೋಣ. ಈಗ ನಾವು ನಮ್ಮ ವಾಗ್ದಾನಕ್ಕೆ ಬರೋಣ. ಯೇಸು ಸೊನ್ನ ಯೇಸು ಅಂದನು
ஒரு தேவ பிள்ளை எப்படி ஆயத்தமா இருக்க முடியும்? ஒன்று தேவர மகு யாவரித்தி சித்துவாகிறது சாத்தியம். இயேசுவினுடைய வருகைக்கு அவர்கள் எப்படி ஆயத்தமா இருக்க முடியும்? இயேசுவின வருணக்கு அவர் யாவரித்தி சித்துவாகிறது சாத்தியம். அதை சொல்லுவதற்காகத்தான், அதனை எழுவதற்காகினே இந்த ஓமையை சொன்ன. ஈ சாமியவன் எழுதணும். அதை 25 அதிகாரத்திலே, அதில் 25 அத்தியாயத்தில் 14 வசனத்திலிருந்து பார்க்கிறோம். 14 வாக்கியத்தில் நுடுத்தேவே, ஒரு மனிதன் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிறான். ஒன்று மனுஷனும் அவன் பிரயாணம் கொடுத்தானே, அவன் தன் வேலைக்காரர்களை அழைத்து தன் கெல்சுகாரன கருது தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுக்கிறான். தன் ஆஸ்தி என்ன அவருக்கு ஒப்பிசி கொடுத்தானே. ஒருத்தனுக்கு 5 தாலந்து, ஒப்பனுக்கு 5 தாலந்து, இன்னொருத்தனுக்கு 2 தாலந்து, மத்தொப்பனுக்கு 2 தாலந்து, இன்னொருத்தனுக்கு 1 தாலந்து, ஆகும் இன்னொப்பனுக்கு 1 தாலந்து. தாலந்து என்கிற வார்த்தையின் அர்த்தம் என்ன? ஆ தலந்து எம்ப மாத்தின் அர்த்தம் வேணும். இன்னைக்கு நாம அநேகர் அந்த வார்த்தைய சில நேரங்களில் தவறாய் புரிந்து கொள்ளும். எஜமானுடைய ப்ராப்பர்ட்டி. ஆதரிந்த ஆ தலாந்துகள் எல்லவோ ஆ எஜமானிக்கு சேரிது. எஜமானன ஒரு ஆஸ்தி ஆகிதே. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் இவத்து நிமகு நனகு நம்முடைய எஜமானனாகி இயேசு கொடுத்திருக்கிறார். நம்ம எஜமானது இயேசு கொட்டிதானே. பரதேசத்துக்கு பிரயாணமாய் போன அந்த மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பரதேசக்கு பிரயாணமாக மனுஷனு கர்த்தனது இயேசு கிறிஸ்துனு. அந்த இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற காரியம் என்ன? ஆ இயேசு நமக்கு கொடுத்திருந்த காரியம் என்ன? இன்னைக்கு நாம ஆண்டவரிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இவத்து நாம தேவர மூலமாக ரட்சணையை படுத்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தை பெற்றிருக்கிறோம். நம்பிக்கையை படுத்து கொண்டிருக்கிறோம். வேத வசனத்தை பெற்றிருக்கிறோம். வேத வாக்கியங்களை படுத்து கொண்டிருக்கிறோம். கிருபைகளை படுத்து கொண்டிருக்கிறோம். அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். அபிஷேகமன படுத்து கொண்டிருக்கிறோம். ஆவி வரங்களை பெற்றிருக்கிறோம். ஆத்மீக வரங்களை படுத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாவற்றிற்கும் முன்பாகவே இவெல்லக்கிந்தல முஞ்சித்துவாகி இயற்கையாகவே நம்ம எல்லாருக்குள்ளயும் சில தாளந்துகள் திறமைகள் இருக்கிறது. மகிமையாக வாழும் போது அவர்கள் மூலமாக நாம் தேவரிக மகிமையாக ஜீவிச்சு கொண்டு வருவாங்க. அங்கதான் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். மேல் அதிகாரியாக்குகிறேன். அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குகிற, உயர்த்தி ஆசீர்வதிக்கிற, கனப்படுத்துகிற, மேன்மைப்படுத்துகிற அந்த ஆசீர்வாதத்தை தருவார். கையை தட்டி கத்தரித்து நமக்கு கர்த்தன் அநேகதவுகளை மேலே ஹெச்சிசி ஆசீர்வதிசி நாம் ஹெச்சலப்படுற மட்டுக்கு ஆத்மன ஆசீர்வதிச்சுத்தானே. இந்த ரெண்டு பேர் உண்மையுள்ள ஊழியக்காரங்க. இப்பரு நம்பிக்கஸ்தராத கெலசுகாரங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? அவர் என்ன மாடுதரு? எஜமான் கையில இருந்து வாங்கின தாளந்தை பயன்படுத்தினார்கள். எஜமான கையில படுத்து கொண்ட தலாந்துகளை நான் இவரு உபயோகிச்சுதரு. தங்களுடைய லாபத்துக்காக அல்ல, தம்மா ஒரு லாபக்கோஸ்கரமாக அல்ல, எஜமானுக்காக அதை உபயோகப்படுத்தி எஜமானனிகோஸ்கர அதனை உபயோகிச்சிதரு. இந்த தாலந்துகள் என்பது அந்த காலத்திலே பொன்னாக இருக்கலாம், இல்ல வெள்ளியாக இருக்கலாம். இந்த தாலந்துகள் அன்னுவந்தது ஆ காலத்திலே ஒரு வேளை சின்னவாக இருபது அதுபோ வெள்ளியாக இருபது. டலண்டன் என்கிறதான கிரேக்க வார்த்தையிலிருந்து இது வந்தது. டலண்டட் என்ப கிரீக்க மூல பாஷையில அது வந்தது. ஒரு தாலந்து என்பது 30 கிலோ எடை உள்ளதாம். ஒன்று தாலந்து அன்னுவந்தது சுமார் 30 கேஜி கே சூச்சிசுவந்ததாகிதே. சோ 5 தாலந்து சொன்னா 150 கிலோ. 5 தாலந்து அந்த 100 கேஜி. 2 தாலந்து சொன்னா அது ஒரு 60 கிலோ தங்கம். 2 தாலந்து அந்த 60 கேஜி பார சின்ன. இப்ப அதை வாங்கினா உடனே இங்கிருந்து தெரிந்துகொண்ட தக்ஷணம் அவன் என்ன செய்கிறார்கள்? அவர் ஏன் மாடுத்தாரு? அதை வச்சு அவன் வியாபாரம் பண்ணுகிறான். அதை நிட்டுக்கொண்டு அவர் வியாபாரம் மாடுத்தாரு. எதற்காக செய்கிறான்? யாவதுக்காக மாடுத்தாரு? கடைசி பகுதியில பார்த்தீர்களானால் கொனைய பாகத்திலே கவனிச்சி வியாபாரம் பண்ணி கிடைத்த லாபத்தோடு சேர்த்து அவர் வியாபாரம் சிக்கித லாபத்தொந்திக்கு சேரி
யஜமான் கொடுத்த தாலந்தை யஜமான் கொடுத்த தலாந்துகள யஜமான் கையில கொடுக்கிறான் யஜமான கையிலே கொடுத்தாரு எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே நான் பிரிய சகோதரனே சகோதரி ஆண்டவராகிய இயேசு சீக்கிரம் வர போகிறார் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் வேகன வரலிக்கிதானே அவர் வரும்போது ஆத்தன் பெறுவாக ஒவ்வொருவரும் அவர் முன்பாக நிற்க வேண்டும் நாவு பிரத்யபரு ஆத்தன் முந்தே நின்றுக்கொள்ளவேக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் லெக்க ஒப்பிசி கொடுபேக்கோ உன் வாழ்க்கை கர்த்தர் உனக்கு கொடுத்தது என்ன ஜீவனமன்னா கர்த்தர் நினை உன் குடும்பம் கர்த்தர் உனக்கு கொடுத்தது உன் குடும்பம் கர்த்தர் நினை கொடுத்தது உன் கையில கொஞ்சம் காசு இருக்குதுனா அது கர்த்தர் உனக்கு கொடுத்தது என்ன கையில சொல்ப ஹண இதுதி அது கர்த்தனினுக்கு கொட்டிட்டு உனக்கு கொஞ்சம் படிப்பு இருக்குதுனா அது கர்த்தர் கொடுத்தது உனக்கு சொல்ப வித்யாபாச அனுபவித்தது கர்த்தனினுக்கு கொட்டிட்டு உனக்கு ஒரு வேல இருக்குதுனா அது கர்த்தர் கொடுத்தது உனக்கு இந்த கையில உத்தியோக இதுதியாதுல அது கர்த்தனினுக்கு கொட்டிட்டு எல்லாவற்றிற்கும் மேலாக வெள்ளக்கிதுல ஹெச்சாகி ஆவிக்குரிய தாலந்துகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆத்மீகவாத தாலந்துகளை கர்த்தர் நமக்கு கொட்டிட்டானே அதுதான் விலையேறப்பட்ட ரட்சிப்பு அதேனே அமூல்யவாதந்த ஒரு ரட்சணே அந்த ரட்சிப்பை அலட்சியமா எண்ணாதே ஆ அமூல்யவாத ரட்சணனை அலட்சியமா கண்டு கொள்ளவேடா ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும் நிறைவேற பிரயாசப்படணும் அதை நீ பயன்படுத்தணும் அதனை உபயோகிச்சு to save others நீ ரட்சிக்கப்பட்ட நோக்கம் நீ மற்றவர்களை ரட்சிப்புக்குள் நடத்துவதற்காக நீனு ரட்சிக்கப்பட்ட உத்தேசம் நீனு இதர நடத்துவதற்கோஸ்கரவாகினே உனக்குள்ளே கர்த்தர் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார் நீனுக்கு கர்த்தர் நம்பிக்கையை கொடுத்திதானே அந்த விசுவாசத்தை செயல்படுத்து ஆ நம்பிக்கையை கிரியரூபிக்கொளிசு இந்த விசுவாசம் அழிந்து போகிற பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டது என்று பைபிள்ல சொல்லியிருக்கிறது இந்த நம்பிக்கை அழிந்து போகுவ பங்கார சின்ன கிந்தலு அதிக அமூல்யமானது என்பதை சத்தியவேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் பேதுரு எழுதுகிறார் அப்போஸ்தலர் பேதுரு பரித்தான் அழிந்து போகிற பொன் அக்கினியாலே சோதிக்கப்படும் அழிந்து போகும் சின்ன பெங்கிந்த சோதிக்கப்படுத்தது அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்ட உங்கள் விசுவாசம் அதுக்கிந்தலும் ஹெச்சாகி அமூல்யவாதத்த நிம்மத நம்பிக்கை என்று விசுவாசத்தை குறித்து சொல்லுகிறது எம்புதாகி நம்பிக்கை குறித்தாகி சொல்லுகிறது பொன்னை பார்க்கிலும் தங்கத்தை பார்க்கிலும் மேலானது நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற விசுவாசம் ஆதரிந்த பங்காரக்கிந்தலும் ஹெச்சாகி அமூல்யவாக கொட்டிதே நமக்கு நம்பிக்கை அந்த விசுவாசத்தை நீங்க வச்சு என்ன பண்றீங்க ஆ நம்பிக்கை நிட்டுக்கொண்டு என்ன மாடுத்தா இத்திரி நீவு அது கர்த்தர் உனக்கு கொடுத்த தாலந்து அது கர்த்தர் கொடுத்த தாலந்து அதை நீ செயல்படுத்து அதனை கிரியரூபிக்க கொளிசு நீ ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது நீ ஒரு சமஸ்தையை எதிர்சுவாக ஒரு போராட்டத்துக்குள் போகும்போது போராட்டத்துக்கு பிரவேசிச்சு ஒரு தேவையை நீ பார்க்கும் போது அகத்தியவனை நோடுவாக அங்க உன் விசுவாசத்தை பயன்படுத்து அல்லி நீ நம்பிக்கையை நான் உபயோகிச்சு தாலந்தை பயன்படுத்து நீ தாலந்தவனை உபயோகிச்சு அடுத்ததாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு தாலந்து ஆமேலே தேவன் நமக்கு கொடுத்திருந்த ஒரு தாலந்து நம்முடைய கையில் இருக்கிறதான பைபிள் நம்ம கையில் இருந்த சத்தியவேதம் இது விலையேறப்பட்டது இது பஹால பஹால ஒரு தாலந்து 30 கிலோ தங்கத்துக்கு ஒப்பானது நான் ஹெளத்தினே ஒரு தாலந்து 30 கேஜி பங்காரக்கே அது பாரவாகிறது அதை விட அதிக விலையேறப்பட்டது நம்முடைய கையில தேவன் கொடுத்திருக்கிறார் that god has given you andavar unakku koduthirukkira talanthu devan nimu kuttrunda talanthu idha vachi enna pandra idinittukku nenu maduthi thaga andavan namakku koduthirukkira talanthu enna aamale devan namakku kuttrunda talanthu enu abhishekathai koduthirukkira abhishekavana kottidane nariya kristavargalukku abhishekathinudi arthame theriyala aneka kristargalukku abhishekada arthave gottilla selar abhishekathai thappa puriraanga kelavar abhishekavana thappa artham edukkoluthaar kuchal podradha abhishekam nenikiraanga joragi kirichidare abhishekam endukoluthaare kudi kudin kudikkirathu joragi jigivantha kaiya tattrathu kaiyana tattumantha அபிஷேகம் பெற்ற எல்லா தேவ பிள்ளைகளும் கவனியுங்கள் அபிஷேகப்படுத்திக் கொண்ட எல்லா தேவர மக்களும் கவனிச்சு நீ தாலந்துகளை பெற்றிருக்கிறாய் நீனு தாலந்துகளை படுத்துக் கொண்டிருந்தி அதை வச்சு என்ன பண்ற அதை நிட்டுக்கொண்டு அபிஷேகம் பெற்றதனுடைய நோக்கம் என்ன நீ அபிஷேகப்படுத்திக் கொண்ட உத்தேசம் வேணும் அந்த அபிஷேகத்தை பயன்படுத்தணும் இந்த அபிஷேகவன உபயோகம் அபிஷேகத்தை நான் யூஸ் பண்ணும்போது அபிஷேகவன அபிஷேகத்தில் நான் வளருகிறேன் அபிஷேகத்தில் வெளியிட்டேனே இது ரெட்டிப்பாக மாறுகிறது இது எரடு பட்டாக பதிலாகுகிறது இது தாலந்து பத்தாக மாறுகிறது இது தாலந்து எட்டாக பதிலாகுகிறது ரெண்டு நாலாக மாறுகிறது எரடு நாலாக பதிலாகுகிறது உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் நின்னுளிகிறவன் அபிஷேகம் அது வளரணும் அது வெளியவேக்கு எப்பவும் ஒரே மாதிரியே இருக்க கூடாது யாவாகலும் ஒரே மாதிரி இருக்கிறது நீங்க அபிஷேகத்தில் வளரணும் நீ அபிஷேகத்தில் வெளியவேக்கு இதெல்லாம் போக இதெல்லாம் போகுதா தாலந்துகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் தாலந்துகளன்னா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் திறமைகளை கொடுத்திருக்கிறார் சிலருக்கு சாமர்த்தியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் சிலருக்கு மியூசிக் வாசிக்கிற தாலந்து சிலருக்கு பாடுற தாலந்து சிலவர் ஹாடன ஹாடுற தாலந்து எப்பவும் நல்லா சிரிச்சிட்டே இருப்பாங்க சிலவர் யாவாகல சென்னாகி நகுத்தலே இருப்பாரு அது தாலந்துங்க அது சக தாலந்துரே யாரை பார்த்தாலும் சிரிங்க யாரை நோடி நக்கறி சென்னையில ஒரு பெரிய பணக்காரர் சென்னையில தொட்ட ஸ்ரீமந்தர் அங்க இருக்கிற ஒரு சபைக்கு போனார் அல்லிருந்த சபை ஹோதரந்தே முதமுத போனார் மொட்டை முதல் ஹோதரு அவர் இயேசு அறியாத மனுஷன் அவர் இயேசுவன் அறியாத மனுஷன் இயேசுவை பத்தி தெரிய சுத்தமா தெரியாது இயேசுவின் பக்கம்
ಶುದ್ಧವಾಗಿ ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ. ಚರ್ಚಿಗೆ ಫೋನ್ ಉಡನೆ ಅದರಲ್ಲಿ ಸಭೆಗೆ ಹೋದ ತಕ್ಷಣ ಅವರಿಗೆ ರೊಂಬ ಅಟ್ರಾಕ್ಟ್ ಪಡೆದ ವಿಷಯ, ಅವರನ್ನು ಬಹಳವಾಗಿ ಆಕರ್ಷಿಸಿದ ಒಂದು ವಿಷಯ ಅಂತ ಪಾಸ್ಟರ್ ಸಿರಿಪು, ಆ ಬೋಧಕರ ಒಂದು ಚಿರುನಗೆ. ಚಿಕ್ಕಲಮೆ ಏನ ಒಂದು ಪ್ರತಿ ಭಾನುವಾರ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ರೆ ಪಾಸ್ಟರ್ ಲಿಫ್ಟ್ ಅಲ್ಲಿ ಇರಂಗಿ ಬರುವ ಬೋಧಕರು ಲಿಫ್ಟ್ ಅಲ್ಲಿ ಇಳಿದು ಬರ್ತಾ ಇದ್ರು. ಪಾಸ್ಟರ್ ವೀಡು ಮಾಡಿಲ್ಲ, ಆ ಬೋಧಕರ ಮನೆ ಮಹಡಿ ಮೇಲೆ ಅವ್ರು ಎತ್ತಿನ ಮನೆಗೆ ಇರಂಗಿ ಬರುವಾರನ್ನು ಎಪ್ಪಡಿಯೋ ಕಂಡುಬಿಡಿಸ್ತಾರೆ. ಅವ್ರು ಎಷ್ಟೊತ್ತಿಗೆ ಮೇಲಿಂದ ಕೆಳಗೆ ಇಳಿದು ಬರುತ್ತಾರೆ ಯಾವ ರೀತಿ ಕಂಡುಕೊಂಡು ಬಿಟ್ರು. ಇವರು ಕರೆಕ್ಟ್ ಆ ಲಿಫ್ಟ್ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಹೋಗಿ ನಿಂತುಕೊ, ಇವರು ಸರಿಯಾಗಿ ಲಿಫ್ಟ್ ನ ಪಕ್ಕದಲ್ಲಿ ನಿಂತುಕೊಳ್ಳುತ್ತಾ ಇದ್ರಂತೆ. ರೊಂಬ ಪೆರಿಯ ಆಳು, ಇವರು ಬಹಳ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿ. ಅವರು ಕಾತುಕಿಟ್ಟೇ ಇರ್ಪಾರು, ಅವರಿಗೋಸ್ಕರ ಕಾಯುತ್ತಾ ಇರ್ತಾರೆ. ಪಾಸ್ಟರ್ ಮೇಲಿಂದ ಲಿಫ್ಟ್ ಅಲ್ಲಿ ಇರಂಗಿ ಬರುವ, ಆ ಬೋಧಕರು ಮೇಲಿಂದ ಲಿಫ್ಟ್ ಅಲ್ಲಿ ಇಳಿದು ಬರ್ತಾ ಇದ್ರು. ಲಿಫ್ಟ್ ತೆರಕೋ, ಲಿಫ್ಟ್ ತೆರೆಯುತ್ತಾ ಇತ್ತು. ಆಳು ಪಾತಿ ಸಿರಿಪ, ಆ ವ್ಯಕ್ತಿ ನೋಡಿ ನಗುತ್ತಾ ಇದ್ರು. ಅವಳು ತಾ ಅಷ್ಟೇನೆ, ಒಂದು ಪೇಸ ಮಾಡಿ ಏನು ಮಾತನಾಡ್ತಾ ಇರ್ಲಿಲ್ಲ, ಅಪ್ಪಡಿಯೇ ವಾರ ವಾರ ನಡೆದುಕಿಟ್ಟೆ. ಅದೇ ರೀತಿ ಪ್ರತಿ ವಾರ ನಡೀತಾ ಇತ್ತಂತೆ. ಒಂದು ನಾಳ್ ಅವರ ಪಾತಿ ತನಿಯ ಸಂದಿಚಿ ಸೊನ್ನಾರ, ಒಂದು ದಿವಸ ಅವರನ್ನು ಕಂಡು ಪ್ರತ್ಯೇಕವಾಗಿ ಭೇಟಿ ಮಾಡಿದಂತೆ. ಪಾಸ್ಟರ್ ಒವ್ವೊರು ನೈಟಿಕಳಮೆಯೋ ಪ್ರತಿ ಭಾನುವಾರ ನಾನು ಚರ್ಚಿಗೆ ಬರುದು, ನಾನು ಸಭೆಗೆ ಬರುವಂತದ್ದು ಎದಕ್ಕೆ ತೆರೀಮಾ, ಯಾತಕ್ಕೆ ಗೊತ್ತಾ? ಉಂಗ ಸಿರಿಪ ಪಾಕರದಕ್ಕಾಗಿ, ನಿಮ್ಮ ಒಂದು ಚಿರುನಗೆ ನೋಡುವುದಕ್ಕೋಸ್ಕರ. ಎಲ್ಲಾರಿಡತಿಲ್ಲ ಅನ್ಬಾರಿಂಗ, ಎಲ್ಲರ ಬಳಿ ಪ್ರೀತಿಯಾಗಿರ್ರಿ. ಉನ್ನ ವಿಡ ಕೊರೈವಾಸಲರ್ ಇರ್ಕಲ್ಲ, ನಿನಗಿಂತಲೂ ಕೊರತೆಯಾಗಿ ಕಲರ್ ಇರಬಹುದು. ಉಂಗಳ ವಿಡ ರೊಂಬ ಬುದ್ಧಿಶಾಲಿಯಾಗಿ ಇಲ್ಲಾಮ ಸಲರ್ ಇರ್ಕಲ್ಲ, ನಿಮಗಿಂತಲೂ ಸ್ವಲ್ಪ ಹೆಚ್ಚಾಗಿ ಬುದ್ಧಿಶಾಲಿಯಾಗಿ ಇಲ್ಲ. ಉಂಗಳ ವಿಡ ವಯಸ್ಸಲ್ಲ ಕೊರಂಜವಂಗಳ ಇರ್ಕಲ್ಲ, ನಿಮಗಿಂತ ಸ್ವಲ್ಪ ವಯಸ್ಸಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಆಗಿರುವರಾಗಿ. ಉಂಗಳ ವಿಡ ಚರ್ಮ ಇಲ್ಲದವಂಗಳ ಇರ್ಕಲ್ಲ, ನಿಮಗಿಂತಲೂ ಸಾಮರ್ಥ್ಯ ಇಲ್ಲದವರಾಗಿರಬಹುದು. ಅವಂಗಳ ಪಾತ್ರ ಸಿರಿಂಗ, ಅವರು ನೋಡಿ ಸಹ ಸರಿ. ಇದು ಒಂದು ತಾಲಂತ್, ಅದೊಂದು ತಲಾಂತು. ಸೆಲರಿಗೆ ಕೇಳಕ್ರದು ಒಂದು ತಾಲಂತ್, ಕೆಲವರಿಗೆ ಕೇಳುವುದು ಒಂದು ತಲಾಂತು. ಇದ್ರಲ್ಲಿ ಸೆಲರ್ಕುಳ್ಳ ತಾಲಂತ್ ಇರುತ್ತೆ, ನಿಮ್ಮಲ್ಲಿ ಕೆಲವರಿಗೆ ಆ ತಲಾಂತ್ ಇರಬಹುದು. ಸೆಲರಿಗೆ ನಲ್ಲ ಸಮಕ್ಕಿರ ತಾಲಂತ್ ಇರುತ್ತೆ, ಕೆಲವರಿಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಅಡಿಗೆ ಮಾಡುವ ಒಂದು ತಲಾಂತ್ ಇರಬಹುದು, ಸೆಲರಿಗೆ ನಲ್ಲ ವಂಡಿ ಓಟ್ರ ತಾಲಂತ್, ಕೆಲವರಿಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಗಾಡಿ ಓಡಿಸುವ ಒಂದು ತಾಲಂತ್, ಸೆಲರಿಗೆ ನಲ್ಲ ಸುತ್ತ ಮಂಡ್ರ ತಾಲಂತ್, ಕೆಲವರಿಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಶುದ್ಧ ಮಾಡುವ ತಾಲಂತ್ ಇರಬಹುದು. ಇಂದ ಲಿಸ್ಟ್ ಪೋಯಿಟೇ ಇರುತ್ತೆ, ಈ ರೀತಿ ಪಟ್ಟಿ ಹೋಗುತ್ತಲೇ ಇರುತ್ತದೆ. ಉಂಗಳ ಎನ್ನ ತಾಲಂತ್ ಇರುತ್ತೆ, ಇವತ್ತು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಯಾವ ಒಂದು ತಲಾಂತ ಅದೇ ಕರ್ತರು ಉಂಗಳಿಗೆ ಎನ್ನ ಕೊಡ್ತಾರೆ, ಏನನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ದಯವಸೆ ಅದ ಕಂಡುಬಿಡಿ, ದಯವಿಟ್ಟು ಅದನ್ನು ಕಂಡುಕೊಳ್ಳಿರಿ. ಎನಕ್ಕುಳ್ಳ ನರಿಯ ಇಲ್ಲೇನು ಒರ್ ನಾಳು ಸೊಲ್ಲಾದಿ, ನನ್ನಲ್ಲಿಗೆ ಬಹಳ ಇಲ್ಲವಲ್ಲ ಅಂತ ಯಾವತ್ತೂ ಅಂದುಕೊಳ್ಳಬೇಡ್ರಿ. ಇರ್ಕ್ರದ ನಿಮ್ಗೆ ಭಯಪಡುತ್ತೀರಿ, ಇರುವಂತದನ್ನ ಉಪಯೋಗಿಸಲು ಕೇಳಿರಿ, ಅದುದಾನ್ ಉಣ್ಮೆಯಾ ಇರುಕ್ರದು, ಅದನ್ನೇ ನಿಜವಾಗಿರುವಂತದ್ದು. ಉಣ್ಮೆಯುಳ್ಳವನ್ ಎಂದ್ರಾಲ್ ಎನ್ನ ಅರ್ಥಂ, ನಂಬಿಕಸ್ತನು ಅಂದ್ರೆ ಏನು ಅರ್ಥ? ಕರ್ತರ್ ನಮಗೆ ಕೊಡ್ತಿರಕ್ಕೆ ನಮ ಯೂಸ್ ಪಂಡ್ರದು, ಭಯಪಡುತ್ತುವುದು. ಕರ್ತನು ನಮಗೆ ಕೊಟ್ಟಿರುವುದನ್ನ ಅದನ್ನ ಉಪಯೋಗಿಸುವಂತದ್ದು. ನೀ ಎಂದ ಅಳವಕ್ಕೂ ಭಯಪಡುತ್ತಿರಾಯೋ, ನೀನು ಎಷ್ಟರ ಮಟ್ಟಿಗೆ ಅದನ್ನ ಉಪಯೋಗಿಸುತ್ತೀಯೋ ಅಂದ ಅಳವಕ್ಕೆ ನೀ ಅದಲೇ ವಳರುವಾಯ, ಅಷ್ಟರ ಮಟ್ಟಿಗೆ ನೀನು ಬೆಳೆದುಕೊಂಡು ಬರುತ್ತಿ. ಉನಕ್ಕೆ ಜಬಿಕ್ಕಿರ ವರಂ ಇರುಕದಾ? ನಿನಗೆ ಪ್ರಾರ್ಥಿಸುವಂತ ವರವಿದೆಯಾ? ಅದನ್ನ ವಚ್ಚಿ ಜಪಂ ಪಣ್ಣಾ, ಅದನ್ನ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದರೆ ಉನಕ್ಕೆ ಇನ್ನೂ ಅಧಿಕಂ ಕರ್ತರ್ ತರುವಾಯ, ಇನ್ನು ಹೆಚ್ಚಾಗಿ ಕರ್ತನಿಗೆ ಕೊಡುತ್ತಾನೆ. ಉನಕ್ಕೆ ಎನ್ನ ಆವಿಕುರಿಯ ವರತ್ತೆ ಕರ್ತರ್ ಕೊಡುತ್ತಿರುಕರಾ? ನಿನಗೆ ಎಂತ ಒಂದು ಆತ್ಮಿಕವಾದ ವರವನ್ನು ಕರ್ತನ ತಾಲಂತಗಳನ್ನು ಕೊಡುತ್ತಿರುಕರಾ? ಯಾವ ಒಂದು ತಲಂತನ ಕರ್ತನಿಗೆ ಕರ್ತನಿಗಾಗ ಭಯಪಡು, ಅದನ್ನು ಕರ್ತನಿಗೋಸ್ಕರ ಉಪಯೋಗಿಸು. ಕರ್ತ ನಮಗೆ ಕೊಡುತ್ತಿರುಕರೆ ನರಿಯ ಕಾರ್ಯಗಳುಂಟು, ಕರ್ತ ನಮಗೆ ಕೊಟ್ಟಿರುವಂತ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳುಂಟು. ಅದಲ್ಲ ಒಂದು ಉಂಗಳಿಗೆ ಕರ್ತರ್ ಕೊಡುತ್ತಿರುಕರ ಕುಟುಂಬ, ಅದರಲ್ಲಿ ಒಂದು ಕರ್ತ ನಮಗೆ ಕೊಟ್ಟಿರುವಂತ ಒಂದು ಕುಟುಂಬ. ತಿರುಮಣ ಮಾಡ ಸಹೋದರನೇ, ಮದುವೆಯಾದ ಸಹೋದರನೇ, ಉನಕ್ಕೆ ಕರ್ತರ ಒಂದು ಮನವಿಯ ಕೊಡುತ್ತಿರುಕೆ, ನಿನಗೆ ಕರ್ತನ ಒಂದು ಪತ್ನಿಯನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ಅದು ವಿಲೆಯೇರ ಪೆಟ್ಟ ಈವು, ಅದು ಅಮೂಲ್ಯವಾದ ಒಂದು ವರ. ಉಂಗ ಪೆಟ್ಟೋರ್ ಕರ್ತರ್ ಉಂಗಳಿಗೆ ಕೊಡುತ್ತ ಒಂದು ಪೆರಿಯ ವರದಾನಂ, ನಿಮ್ಮ ಪೋಷಕರು ನಿಮಗೆ ಕೊಟ್ಟಿರುವ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ವರದಾನ. ಎತ್ತನ ಪಿಳ್ಳೆಂಗ ಅನಾದಿಗಳ ವಳರ್ರಾಂಗ್, ಎಷ್ಟು ಮಕ್ಕಳು ಅನಾಥರಾಗಿ ಬೆಳೆದುಕೊಂಡು ಬರುತ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಉನಕ್ಕೆ ಒಂದು ನಲ್ಲ ತಗಪ್ಪ ನಲ್ಲ ತಾಯಿ ಇರ್ಕರಾಂಗ್, ನಿಮಗೊಂದು ಒಳ್ಳೆ ತಂದೆ ಒಳ್ಳೆ ತಾಯಿ ಇದ್ದಾರೆ. ಅವಳಿಗೆ ಉಣ್ಮೆಯಾಗಿರು, ಅವರಿಗೆ ನಂಬಿಕಸ್ತನಾಗಿರ್ರಿ. ಎಲ್ಲ ಪೆಟ್ಟೋರ್ಗಳು ಗಮನಿಂಗ, ಎಲ್ಲ ಪೋಷಕರು ಗಮನಿಸಿರಿ, ಉಂಗ ಪಿಳ್ಳೆಂಗ ಇರ್ಕಾಂಗ್ಲೆ, ಉಂಗ ಪಿಳ್ಳೆಂಗ ಕರ್ತರು ಉಂಗಳಿಗೆ ಕೊಡುತ್ತ ಈವು, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಕರ್ತ ನಿಮ್ಗೆ ಕೊಟ್ಟಿರುವಂತ ಒಂದು ವರ, ಅವಳಿಗೆ ಉಣ್ಮೆಯಾಗಿರಿ, ಅವರಿಗೆ ನಂಬಕಸ್ತರಾಗಿರ್ರಿ. ಅವ್ರ ಪೆರಿಯ ದೇವ ಮನಿದನ್ ಸೊನ್ನೆ, ಒಂದ್ ದೊಡ್ಡ ದೇವರ ಮನುಷ್ಯ ರೀತಿ ಹೇಳಿದನು. ಫೇತ್ಫುಲ್ನೆಸ್ ಮೀನ್ಸ್ ಫುಲ್ಫಿಲ್ಲಿಂಗ್ ದ ರೆಸ್ಪಾನ್ಸಿಬಿಲಿಟಿ. ಉಣ್ಮೆಯಾ ಇರ್ಕ್ರದನ ಎನ್ನೆ, ನಿಜವಾ ನಂಬಿಕಸ್ತನಾಗಿರುವುದಂದ್ರೆ ಏನು? ಉನ್ನುಡಿಯ ಪೊರುಪ್ಪೈ ನೆರವೇರಿಸುವುದು, ನಿನ್ನ ಜವಾಬ್ದಾರಿಯನ್ನ ನೆರವೇರಿಸುವಂತದ್ದು, ಕಡಮೆಯ ನೆರವೇರಿಸು, ನಿನ್ನ ಕರ್ತವ್ಯವನ್ನು ನೆರವೇರಿಸುವಂತದ್ದು. ಇಲ್ಲವಿಟಾಲ್ ಇಲ್ಲದೆ ಹೋದರೆ ನೀ ಉಣ್ಮೆ ಇಲ್ಲದವನ್ ಎಂದ್ರ ಅರ್ಥಂ, ನೀನು ನಂಬಿಕಸ್ತನಲ್ಲದೆ. ಒಂದು ಕೈಲ ಅವರು ಮನವಿಯ ಕರ್ತರು ಕೊಡ್ತಿರ್ಕಾರೆ ಸಹೋದರನೇ, ನಿನ್ನ ನಂಬಿ ನಿನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಒಂದು ಪತ್ನಿಯನ್ನ ಕರ್ತನು ಸಹೋದರನೇ, ಸಹೋದರಿಯೇ, ಸಹೋದರ ನಂಬಿ ಕರ್ತರ್ ಉನಕ್ಕೆ ಒಂದು ಪುರುಷನ ಕೊಡ್ತಾರೆ, ನಿನ್ನನ್ನು ನಂಬಿ ಕರ್ತನಿಗೆ ಒಂದು ಪತಿಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಪೆಟ್ಟೋರ್ಗಳೇ, ಪೋಷಕರೇ, ಉಂಗಳ ನಂಬಿ ಕರ್ತರ್ ಉಂಗಳಿಗೆ ಪಿಳ್ಳೆಗಳ ಕೊಡ್ತಿರ್ಕ, ನಿಮ್ಮನ್ನ ನಂಬಿ ನಿಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿ ಕರ್ತನ ಮಕ್ಕಳನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಎಲ್ಲ ಪಿಳ್ಳೆಗಳನ್ನು ಗಮನಿ, ಎಲ್ಲ ಮಕ್ಕಳೇ ಗಮನಿಸಿರಿ, ಉಂಗಳಕ್ಕೆ ಆಶೀರ್ವಾದಮಾನ ಪೆಟ್ಟೋರ ಕರ್ತರ್ ಕೊಡ್ತಾರೆ, ನಿಮಗೆ ಆಶೀರ್ವಾದಕರವಾದ ಪೋಷಕರನ್ನ ಕರ್ತನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಉಂಗಳುಡಿಯ ಪೊರುಪ್ಪೈ ನೆರವೇರಿಸು, ನಿಮ್ಮ ಒಂದು ಜವಾಬ್ದಾರಿ ನೆರವೇರಿಸಿ. ಎಫೆಸ್ಯರ ಆರಾಮ ಅಧಿಕಾರದಲ್ಲೇ ಪೌಲ್ ಅದೇ ಕುರಿತು ಹೇಳಿದ್ರೆ, ಎಫೆಸ್ಯರಿಗೆ ಆರನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಪೌಲ್ ಅದರ ಕುರಿತು ಹೇಳುತ್ತಾನೆ, ಒಬ್ಬರವರಿಗೂ ಆಲೋಚನೆಗಳೇ ಸೊಲ್ಲುಗ, ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ಆಲೋಚನೆ ಕೊಡುತ್ತಾನೆ. ನಾನು ಎನ್ನುಡಿಯ ಮನವಿಗೆ ಗಣವನ್, ನಮ್ಮ ಬೋಧಕರು ನಮ್ಮ ಬೋಧಕರ ಮನೆ ಪಿಳ್ಳೆಗಳಿಗೆ ತಗಪ್ಪನ್, ಮಕ್ಕಳಿಗೆ ತಂದೆ. ನಾನು ಒಂದು ಪುರುಷನ್ ಎಂಗ್ರೆ ಗಣವನ್ ಎಂಗ್ರೆ ಇಡತಲ್ ಇರಂದು, ನಾನು ಒಬ್ಬ ಗಂಡ ಒಂದು ಪತಿ ಎಂಬ ಸ್ಥಳದಿಂದ ಎನ್ ಮನವಿಕ್ಕೆ ಸಹ್ಯ ವೇಂಡಿಯ ಕಡಮೆಯೇ ಸಹ್ಯನು, ನನ್ನ ಪತ್ನಿಗೆ ಮಾಡಬೇಕಾದ ಕರ್ತವ್ಯವನ್ನು ಮಾಡಬೇಕು. ಅದುದಾ ಉಣ್ಮೆಯಾ ಇರ್ಕರದು, ಅದೇನೆ ನಂಬಿಕೆ.
நான் ஒரு தகப்பன், நான் ஒரு தந்தை. என் பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டியதை நான் செய்யும் போதுதான், நான் மக்களுக்கு நான் மாடுவதன மாடிதரேனே, நான் உண்மை உள்ள மனிதன், நான் நம்பிக்கஸ்தனுள்ள மனுஷனோ. நான் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசி ஜோம் பண்ணிட்டு, அது நானும் அந்நிய பாஷை மாத்தினாடி பிரார்த்தனை மாடிவிட்டு, என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம, நான் ஹெண்டத்துக்கு மாடுபேக்கத கர்த்தவியம் மாடதே, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம, நம்ம மக்களுக்கு மாடுபேக்கத கர்த்தவியம் மாடதே. எனக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்களே, நான் போஷிக்கிறாரே, எங்க அப்பா அம்மா, நான் தந்தை தாய், என்னை பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கி என்னை படிக்க வச்சு உருவாக்கி உண்மை உள்ளவனை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்குவான். நம்பிக்கஸ்தனாதவன் அநேகத்துக்கு மேல அதிகாரியாகத்தானே. மனைவிமார்களே கவனிங், என்ன தேரே கவனிச்சுரி, நல்லா ஜெபம் பண்ணுங்க, சென்னாகி பிரார்த்திச்சிரி. ஆனா உங்க கணவனுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க பெற்றோருக்கு, உங்க மாமியார் மாமனாருக்கு செய்ய வேண்டிய கடமைய செய்யுங்க. என்ன கண்டனிகே, நிம்ம மக்களிகே, நிம்ம தந்தை தாயரிகே, நிம்ம அத்தை மாமனிகே மாடபேக்கத கர்த்தவியன்னு மாடுறி. இல்லாவிட்டால் நீ பண்ற ஜபத்தினால பிரயோஜனம் இல்ல. இல்லது ஹோதரி நீ மாடுவந்த பிரார்த்தனைகள் பிரயோஜனம் இல்ல. பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை என்ன? மக்களுக்கு மாடபேக்கத கர்த்தவியம் வேணும். பெற்றோருக்கு கீழ்படிங்க. போஷகருக்கு விதேயராக பேக்கு. அவங்க உங்களை சில நேரம் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, புரிஞ்சிக்க முடியல. அவங்களே புரிஞ்சிக்க முடியல, அவரே அர்த்தமாடிக்கொள்ள சாத்தியமில்லை. நாங்க நிச்சயம் புரிஞ்சிக்கவே முடியாது. நிம்மனவு கண்டித்துவாக அர்த்தமாடிக்கொள்ள சாத்தியமில்லை. தேவனுடைய ஊழியக்காரனாகி நான் அன்போடு தேவன் சார்புல உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் பெற்றோருக்கு கீழ்படி. தேவர சேவக்கனாத நானும் நிஜவாகி தேவர பிரவாகி ஹெழுத்தா இதனே, நீவும் நிம்ம போஷகருக்கு விதியராகிறி. அப்பா அம்மா சொல்றது உனக்கு புரியாட்டாலும் கீழ்படி. நிம்ம தந்தை தாய் ஹெழுவது நிமக்கு அர்த்தவாகிது, ஹோதரு நீவும் அவதியராகிறி. அவன் நன்மைக்கு தான் சொல்லுவான், அவர் நிம்ம ஹிதக்கோஸ்கரவாகியே ஹெழுத்தாரு. அடுத்து நீங்க செய்ய வேண்டிய கடமை என்ன? ஆமேல நீ மாடபேக்கத கர்த்தவ்யம் வேணும். நல்லா படிங்க, சென்னாகி ஓதிரி. அதுதான் நீ செய்ய வேண்டிய கடமை. அதே நீ மாடபேக்கத கர்த்தவ்யா. யூ டு யுவர் பெஸ்ட். உன்னால எவ்வளவு நல்லா படிக்க முடியுமோ படி. நிம்மந்த எஷ்டு சென்னாகி உத்தமவாகி ஓதல சாத்தியவோ அஷ்டு உத்தமவாகி சென்னாகி ஓதிரி. எல்லாரும் நீங்க விரும்புற மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நீ பைசுவ ஹாகே இருவதில்ல. நீங்க விரும்புற மாதிரி அவங்களால இருக்க முடியாதுங்க. நீ பைசுவ ஹாகே அவரின்றல சாத்தியவில்லரி. ஆனாலும் நீ செய்ய வேண்டிய கடமையை செய், அதுதான் நீ உண்மை உள்ளவன் என்று நிரூபிக்கும். ஆதரவு நீ மாடபேக்கத கர்த்தவியன்னு மாடு, அதே நீ நம்பிக்கஸ்தனாத வியக்தி அந்த நிரூபிச்சு. உண்மை உள்ளவர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்க. நம்பிக்கஸ்தரவரனா தேவர் உடுக்குத்தாய் தானே. பைபிள்ல மாமியார கணம் பண்ண ஒரு மருமகன், அவர் தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது பகலடி சுத்ததே. மாமியார் சுகம் இல்லாம இருக்காங்க. தன் அத்தை சுகம் இல்லதே இருந்தாரு. இயேசு நாதரை வீட்டு கூட்டிட்டு போய் மாமியார சுகமாக்கிட்டான். இயேசு கிருஷ்ணன் தன் மனைக்கு தகுதிக்கு நோக்கி தன் அத்தையை குணப்படுத்தி கொண்டு விடுத்தானே. இப்ப உள்ள பேதர் எல்லாம் எப்படி இருப்பாங்க? ஈகிருவந்த பேதர் யாரு திருத்தானே. நல்லா கவனிச்சுக்கோங்க, சென்னா கவனிச்சுக்கொள்ளி. ஆண்டவர் உன் இருதயத்தை பாக்குற. தேவர் நம்ம இருதயம் நடத்தாய் தானே. மனுஷன் உன் முகத்தை பாக்குற. மனுஷன் முகம் நடத்தானே. நீ உண்மையா இருக்க வேண்டும். நீ நம்பிக்கஸ்தனாக இருக்கு. நீங்கள் ஒரு தகப்பனா இருந்தாலும், நீ தந்தையாகிதரு, தாயா இருந்தாலும், தாயாகிதரு, கணவனா இருந்தாலும், கண்ணனாகிதரு, மனைவியா இருந்தாலும், தந்தையாகிதரு, பிள்ளைகளா இருந்தாலும், மக்களாகிதரு, பெற்றோரா இருந்தாலும், போஷகராகிதரு, நீ யாரா இருந்தாலும், நீ யாராகிதரு சரி, உண்மை உள்ளவனாயிரு, நம்பிக்கஸ்தனாக இரு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். நம்பிக்கஸ்தனான மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுத்தானே. ஆண்டவர் உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கலங்க. தேவன் எதுவும் எதிர்பார்க்கல. தேவன் பலி இந்த பேர் யாவதும் கையில குடுத்துறதுக்கு நீ உண்மையா இருக்கியான்னு கேக்குறேன். நின்ன கையில கொட்டுறதுக்கோசம் நம்பிக்கஸ்தன கெத்தியா அதை நடத்தா இருந்தாரு. அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். அதன மாத்திரம் எது நடத்தாரு. நிறைய நேரங்களை நினைக்கிறவன் ஆண்டவருக்காக அதை பண்ணி இதை பண்ணி நிறைய காசு கொடுத்து நிறைய வேலை செஞ்சு நிறைய ஊழியம் செஞ்சு நானு அதை பண்ணி இதை பண்ணி நானு நல்லா ஜபம் பண்ணி துரோகம் பண்ணாதீங்க.
உங்க பாஸுக்கு உண்மையா இருங்க. நிம்ம பாஸுக்கே நீ நம்பிக்கஸ்தராகிறீ. உங்க ஓனருக்கு உண்மையா இருங்க. நிம்ம எஜமானருக்கு நம்பிக்கஸ்தராகிறீ. காசு விஷயத்துல உண்மையா, காசின விஷயத்துல நம்பிக்கஸ்தராகிறீ. தசம பாகத்துல உண்மை, தசமாம்சத்தில் நம்பிக்கஸ்தராகிறீ. உனக்கு நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு. நினைக்கு ஒள்ளிய ஆரோக்கியவன கர்த்தன குட்டிதான் அல்லவே. நீ அவருக்கு சொந்தம், நீனு ஆத்தனிக சொந்தா. அவர் உன்னுடைய ஓனர், ஆத்தனின் எஜமானா. அந்த தேவனுக்கு உண்மையா இருக்கும்படி தேவரிகள் நம்பிக்கஸ்தனாகிரு. எல்லாரும் எல்லாவற்றிலும் உண்மையாயிரு, எல்லாத்திலும் நம்பிக்கஸ்தனாகிரு. அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆத்தனோட நான் எனக்கு சொந்தம் அல்ல, என்னுடைய உலகத்தில் இருந்த போது அவர் செய்த ஒரு அற்புதம், அற்புத ஒரு பையன் அவனுக்கு பிசாசு பிடிச்சிருந்து, ஒரு சின்ன பையனுக்கு வந்து உடுகனிக துராத்மம் எழுதியது. சின்ன உடுகனிக அவங்க அப்பா அவனை ஒவ்வொரு உண்மையுள்ள மனிதனும் கேட்கிற கேள்வி அதுதான். பிரதி நம்பிக்கஸ்தனாகிற மனுஷன் கேளுவந்த பிரச்சனை அதேனே. உங்க பைபிளை பாருங்க, 28வது வசனம். நம்ம சத்தியவேதம் கமனிச்சு 28வது வாக்கியம், 28வது வசனத்துல 28வது வாக்கியத்தில் சீஷர்கள் இயேசுவை பார்த்து கேக்குறாங்க. சீஷர் இயேசுவன கண்டு கேளிதரு, எங்களால ஏன் துரத்த முடியாமல் போயிச்சு? குருவே, அதனு நம்மிந்த பிடிசல யாக்கி சாத்தியமாகல. உண்மையுள்ள மனுஷன் தன்னுடைய குறைவை ஒத்துக்கொண்டு, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் குறையா இருக்கிறேனே, இந்த குறைவு மாறுறதுக்கு என்ன செய்யணும்னு விரும்புவான். நம்பிக்கஸ்தனாத மனுஷனு, நான் குறைத்தவள மனுஷனு தானே, இ குறைத்த நீக்குறதுக்காக நான் ஏன் மாடலி அந்த கேளுத்தானே. உண்மையுள்ள மனுஷனுடைய கேள்வி என்ன? நம்பிக்கஸ்தனாத மனுஷன பிரச்சனை ஏனோ, என்னால ஏன் நிறைய மார்க் எடுக்க முடியல, நன்னிந்த யாக்கே பஹள மார்க்கன படுத்துக்கொள்ள சாத்தியவாகல. எத்தனை ஸ்டூடெண்ட் இந்த கேள்வியை கேக்குறாங்க. எஷ்டொந்து வித்யார்த்தி பலி பிரச்சனை கேளுத்தாரு. அவன் சின்ன வேலையில இருந்து ப்ரமோஷன் வாங்கி ப்ரமோஷன் வாங்கி ப்ரமோஷன் வாங்கி பெரிய ஆளாயிடுறான். நான் மட்டும் ஒரே வேலைய 25 வருஷமா அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேனே. அவனவனு சண்ட உத்தியோகத்தில் ப்ரமோஷன் படுத்துக்கொண்டு தொட தொட வக்தி ஆகுத்தா இதனல்ல. நானு மாத்திர சுமார் 25 வருஷங்களிந்த அதே கிளத்துல அதே உத்தியோகத்தில் இதனல்ல. என்னால ஒரு வீட்டு சபையை ஆரம்பிக்க முடியல. என்னால ஏன் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ண முடியல, ஆதாயம் பண்ணல ஆகுத்தா இல்ல. இதுதான் உண்மையுள்ள ஒவ்வொரு மனிதனும் கேட்க வேண்டிய கேள்வி. இதேனே நிஜவாத நம்பிக்கஸ்தனாத பிரத்தியொந்து மனுஷனும் கேளபேக்காத ஒரு பிரச்சனை. உட்கார்ந்து இருக்கிற அநேகர் இப்ப யோசிச்சுட்டு இருக்கு, குளித்துக்கொண்டு அநேகர் ஈக வச்சு மாடுத்தா இருந்தீரி. கரெக்ட் தான் பாஸ்டர், சரினே பாஸ்டரே. என் கேள்வி அதுதான் பாஸ்டர், என்ன பிரச்சனை அதேனே பாஸ்டரே. என்னால ஏன் வளர முடியல, நன்னிந்த யாக்கே பெலல் ஆகுத்தா இல்ல. என்னால ஏன் சாதிக்க முடியல, நன்னிந்த யாக்கே சாதிச்சுல ஆகுத்தா இல்ல. என்னால ஏன் முன்னேற முடியல, நன்னிந்த யாக்கே அபிவிருத்தி வந்து ஆகுத்தா இல்ல. என்னால ஏன் நல்லா படிக்க முடியல, நன்னிந்த யாக்கே சென்னாகி ஓதுல ஆகுத்தா இல்ல. நிறைய மார்க் வாங்க முடியல, நன்னிந்த யாக்கே பஹள மார்க்குகளை படுத்துக்கொள்ள சாத்தியமாகுத்தா இல்ல. Is that your question? இதேனா நிம பிரச்சனை, அதுதானா உங்க கேள்வி, அதேனா நிம பிரச்சனை. இயேசுநாதருடைய ஆன்சரை பாருங்க. இயேசு கிறிஸ்துவ உத்தரவன ஈக நோடுறி. எல்லாரும் மார்க் 9:29 கவனிங்க. எல்லாரும் மார்க் 9:29 கவனிச்சிரி. உண்மையுள்ள மனிதனுக்கு அவன் கேட்கிற கேள்விக்கு தேவன் கொடுக்கிற பதில் என்ன? நம்பிக்கஸ்தனாத மனுஷனு கேளுவந்த பிரச்சனைக்கு தேவர் கொடுத்த உத்தரவேனு. இந்த வகையான பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அன்றி வேறொன்றினாலும் புறப்பட்டு போகாது. ஈ ஜாத்திய துராத்மா உபவாசத்தில் ஹொரத்து வேறு யாத்திரையில் விட்டு போகுவதில்ல. நீ உண்மையா இருக்கணுமா? நீ நம்பிக்கஸ்தனாகிறபேக்கா? கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறாயா? சொல்பதில் நம்பிக்கஸ்தனாகிதியா? நீ கேட்கிற கேள்விக்கு கர்த்தர் உனக்கு பதில் கொடுக்கிற. நீனு கேளுவ பிரச்சனைக்கு கர்த்தன் உத்தர கொடுத்தானே. உபவாசித்து ஜபம் பண்ணு, உபவாசித்து பிரார்த்திசு. இந்த நாட்களை பயன்படுத்திக்கோ, திவசங்கள் உபயோகிச்சுக்கோ. இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நமக்கு தெரியாது, மத்தொந்து அவகாசம் சிக்குத்ததோ இல்லவோ நமக்கு கொத்தில்ல. உபவாசம் பண்ணுவோம்,
ಉಪವಾಸ ಮಾಡು. ಉಗಳಲ್ಲಿ ನೆರೆಯ ಉಪವಾಸ ಮಾಡ ಮುಡಿಯಾಮ ಇರಕಲ್ಲ. ನಿಮ್ಮಿಂದ ಒಂದು ವೇಳೆ ಬಹಳ ಉಪವಾಸವಿದ್ದಿರಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲದಿರಬಹುದು. ಉಗಳಲ್ಲಿ ನೆರೆಯ ನೆರೆಯ ನಾಟ್ಕಳ್ ಸಾಪಿಡಾಮ ಇರಕ ಮುಡಿಯಾಮಲ್ ಇರಕಲ್ಲ. ನಿಮ್ಮಿಂದ ಬಹಳ ದಿವಸಗಳು ಬಹಳ ಸಮಯಗಳು ಊಟ ಮಾಡದೆ ನಿಮ್ಮಿಂದ ಇರಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲದಿರಬಹುದು. ಕೊಂಚ ಉನ್ನಾಲ ಮುಡಿದಾ ಸ್ವಲ್ಪ ನಿಮ್ಮಿಂದ ಸಾಧ್ಯವೇ ಅದ ಸೈ ಅದನ್ನ ಮಾಡಿ ನೋಡು. ಕರ್ತನೇ ಆಶೀರ್ವದಿ, ಕರ್ತನೇ ಆಶೀರ್ವದಿಸುತ್ತಾನೆ. ಕೊಂಚತಿಲ್ ಉಣ್ಮೆಯುಳ್ಳವನೇ, ಸ್ವಲ್ಪದ್ರಲ್ಲಿ ನಂಬಿಕಸ್ತನಾಗಿರುವವನನ್ನ ಅನೇಕತಿನ ಮೇಲೆ ಅಧಿಕಾರಿಯಾಗ, ಅನೇಕತೆಗಳ ಮೇಲೆ ಅಧಿಕಾರಿ ಇಡುತ್ತಾನೆ.